ரீசெண்டாக IQOO Neo 6 மொபைல் நிறைய ரிசர்ச்க்கு அப்புறம் வாங்கியிருந்தேன். சும்மா சொல்லக்கூடாது, ஏன் இது வாங்கினா சொல்ல பாருங்கள். ஸோ பேக்கிங்லாம் ரொம்ப சீனாக இருந்தது. அண்ட் இதோட அவங்க கேஸோட சேர்த்து கவரும் கொடுத்துருந்தாங்க, கேஸ் கவர் கொடுத்துருந்தாங்க. மொபைல் இதுதான், நல்லா சூப்பரான ஒரு ப்ளூ, க்ரீனிஷ் ப்ளூ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால இந்த மாடல் நான் எடுத்துருக்காங்க. அண்ட் அலாங் வித் தட் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கவருக்குள்ளே லைக் அந்த ஸ்டார்ட் கைடு இருக்குது, அண்ட் தென் வாரண்ட்டி கார்டு இருக்குது, அது இல்லாமல் அந்த சிம் பின் இருக்குல்ல, ஸோ அது இருக்குது. அண்ட் அவங்களே வந்து நம்மளுக்கு வந்து மொபைல் அடாப்டர் அண்ட் தென் இந்த ஒயர்ஸ் எல்லாமே கொடுத்துட்றாங்க. 25,000க்கு உண்மையாக ஒர்க் ஃபார் த காஸ்ட்டுங்க. ஈவன் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் இருக்குது. அண்ட் இந்த மொபைல் நீங்கள் ட்ரை பண்ணோம் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வச்சுருங்க, ஃபஸ்ட் கமெண்ட்லேயே வச்சுருங்க, செக் பண்ணி பாருங்கள். உண்மையாக ஒரு நல்ல மொபைல் 25K ரேஞ்சுக்கு சாம்சங் தான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் IQOO என்ன மாடல் ஓப்போவோடது அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஓகே நான் ப்ரொசீட் பண்ணேன், ஃபைன் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கினதுக்கு ஒர்த்தாக இருக்குது.